கும்பகோணம் வாணி விலாஸ் சபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இன்று 27/12/2014 சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு சன் டிவி புகழ் சென்னை ஷியாம் பங்கு பெறும் கலைக்காவலர் கலை மாமணி காரை சுப்பையாவின் நியூ டோன் ஆர்கெஸ்ட்ராவின் மாபெரும் திரைப்பட மெல்லிசை நிகழ்ச்சி நடைபெறும். கோவில் நகரத்தின் பெருமைக்கு பெருமை சேர்க்கும் நூற்றாண்டு விழா காணும் வாணி விலாஸ் சபாவில் திரைப்பட இன்னிசை நிகழ்ச்சி கண்டு மகிழ வாருங்கள்.